Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி கம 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 கரம் மசாலா. வெறும் 5 பொருள் தான் யூஸ் பண்ண போறோம். கடையில வாங்குற கரம் மசாலாவோட பெஸ்டான கரம் மசாலா நம்ம இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பட்டை 50 கிராம் எடுத்துர்க்கேன், ஏலக்காய் 20 கிராம், சோம்பு 2 டீஸ்பூன், கிராம்பு 30 கிராம், அதுக்கப்புறம் கலருக்காக ஒரு 10 போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க காஷ்மீரி மிளகாய் தூள். காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா சாதாரண மிளகாய் கூட எடுத்துக்கலாம். இப்போது நாம் எல்லாத்தையுமே வந்து ஒரு கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். மிதமான சூடில் அல்லது லோ ஃப்ளேமில் எப்படினாலும் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு 5 நிமிஷம் தான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்கிறதுனா கூட ஒரு 2 மணி நேரம் காய வச்சு எடுத்திங்கன்னா போதும். நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு 2 மணி நேரம் காய வச்சு எடுத்து அதை வந்து வறுத்துக்கோங்க. நான் பண்ணுற அளவு வந்து 1 மாதத்துக்கு சரியாக வரும், 3 பேருக்கு சரியாக வந்து. இப்போ நம்ம எல்லாம் நல்லா வறுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற வைக்கணும். அது ஆறிட்டுருக்கிற நேரத்தில் இந்த காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். இந்த மிளகாய் எதுக்காகனா சில சமையல் பண்ணும்போது நம்ம கரம் மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், புலாவ் அந்த மாதிரி. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மிளகாய் தூளை வந்து கரம் மசாலாலே சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து பட்டை இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டையாக இருந்தால் இடையில உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மிக்சியில் வந்து அதை அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். அதையும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. பட்டை இருக்கிற அளவை விட கிராம்பு பாதி அளவு எடுங்க, ஏலக்காய் அதில் 1/4 பங்கு எடுத்துக்கோங்க. இதுதான் முக்கியமான 3 பொருள் இந்த கரம் மசாலா. இப்போ நம்ம எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. கடையில் வாங்குகிற கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீட்டில் அரைக்கிற இந்த பொடி நீங்கள் அதில் 1/2 டீஸ்பூன் யூஸ் பண்ணாலே போதும். அதை விட இதோட மனமும் சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என்னோட அனுபவமும் கூட. அதனால தான் நான் இந்த ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட நல்ல கமன்னு கரம் மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த பொடி நீங்கள் பிரியாணி, புலாவ் இந்த மாதிரி எல்லா விதமான சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.